சளி மற்றும் இருமல் பிரச்சனை இருக்கிறதா? இந்த குறிப்பை ட்ரை செய்து பாருங்கள். மஞ்சள் பொடியையும் தேன் கலந்து சாப்பிடுவது மிகவும் நல்லது. இது தொற்று நோய்களை தடுக்கும் சக்தி வாய்ந்தது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். குறிப்பாக சளி மற்றும் இருமலுக்கு இது ஒரு சிறந்த நிவாரணம். இது போன்ற டிப்ஸுகளை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அருகே இருக்கும் பெல் பட்டனையும் பிரஸ் செய்து ஆல் என்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளுங்கள். இது போன்ற நோட்டிபிகேஷன் உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.